ஜெய கோவிஜன வல்லபா கிரிவரதாரி யசோதநந்தன விரஜனரந்தன யசோதநந்தன விரஜனரந்தன யமுனதீராவனச்சாரி ஜெய யமுனதீரா வனசாரி ஜெய ராதா மாதவா குந்த பிகாரி ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண மாதாஜி, ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லாரையும் வருக வரவேற்கின்றோம். பெங்களூர் இஸ்கான் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தரை வணங்கி, எல்லா வல்ல பரம்பொருளை வணங்கி, இன்றைய இந்த அத்தியாயத்தை நல்லபடியாக முடிக்க நமக்கு எல்லா அருளையும் பகவானிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணதி. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சச்சோர்வுன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேகம் ஸ்ரீ குரு ஸ்ரீ உதபத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சைதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீராதா கிருஷ்ண பாதான் சககண ரகுநாதன் லலிதா ஸ்ரீ விசாகான்விதாம் ச. ஹே கிருஷ்ண கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதி கோபேசா கோபிகா காந்த ராதா காந்த நமோஸ்துதே. தப்த காந்தன. ஹரே கிருஷ்ண மதே. தப்த காந்தன கௌராங்கி ரதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரி பிரியே. வாஞ்சகல்பதாருப்யஸ்ய கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதனா பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமணகிதாய ச ஜகத்கிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ மகாவதன்யாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாமினே கௌரதேச நமக. குருவே கௌரச்சந்திராய ராதிகாயை ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத்பக்தாய நமோ நமக. நம ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரஸ்தாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமி இதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி வாசசாத்யதேசதாரிணே. பஞ்சதத்வாத்மகம் கிருஷ்ணம் பக்தரூப ஸ்வரூபகம் பக்தாவதாரம் பக்தாக்கியம் நமாமி பக்த சக்திகம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் கோவில் இஸ்கான் பெங்களூர் அவங்கள வணங்கி நம்ம இந்த சாப்டரை தொடங்குவோம். நம்ம எல்லா புகழும் சீட பரம்பரைக்கே. நம்முடைய ஸ்தாபக இஸ்கான் ஸ்தாபக ஆச்சாரியர் தெய்வத்திரு ஏசி பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா அவர்களுக்கு நமது மனமார்ந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்வோம்.
அவரது புனித சீடர் ஜெயபதாக சுவாமி குரு மகாராஜர் அவர்களையும் வந்து நமக்கு இந்த ஒரு பகவத்கீதை பாகவதம் எல்லாம் படிப்பதற்கு வேண்டிய எல்லா ஒரு சௌகரியங்களையும் செய்து கொடுத்த இஸ்கான் மேங்களூர் கோவிலை சார்ந்த நம்முடைய பிரபுஜி நாமனிஷ்டாதாஸ் அவர்களுக்கும் நமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இன்றைய பகவத்கீதையினுடைய சாரம் அத்தியாயம் 8 அச்சர பிரம்ம யோகம். அச்சர பிரம்ம யோகம்னா என்னன்னா, அதாவது பிறப்பு மற்றும் இறப்பை கடந்த ஒரு நித்திய பயணத்தை பற்றி படிக்க போறோம். நம்ம பிறக்கிறோம், பிறந்த உடனே நமக்கு இறப்புன்னு ஒண்ணு இருக்குங்கிறது நமக்கு தெரியும். அதை கடந்து ஒரு நித்தியமான ஒரு இடத்திற்கு பயணம் செய்யணும். நித்தியமான இடம் எது? பகவானுடைய ஒரு கோகுலம், அதாவது பிருந்தாவனம். பிருந்தாவனங்கிறது இது ஆன்மீக பிருந்தாவனம். அங்கே போறதுக்கான ஒரு பயணத்தை எப்படி தொடங்குவது, எப்படி பகவானிடம் செல்வது என்பதை பற்றி நம்ம பார்க்க போறோம். இன்றைய அத்தியாயம் ரொம்ப முக்கியமான அத்தியாயம். இதுல பரத்தை அடைதல், பரம்னா பகவானை அடைதல் எப்படி அப்படிங்கிறத பார்க்க போறோம். பகவான் என்ன சொல்றதுக்கு முதலாவதாக இந்த அத்தியாயத்தை ஆரம்பிக்கிறவரு அர்ஜுனன் தான். அர்ஜுனன் என்ன கேட்கிறாருன்னா, பகவான் கிட்ட சில கேள்விகள் எல்லாம் கேட்கிறாரு. எம்பெருமானே, உத்தம புருஷரே, நான் சில கேள்விகள் கேட்கப்படுறது கிட்ட தயவு செய்து எனக்கு விளக்குறீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. முதல் கேள்வி என்னன்னா, பிரம்மன்னா என்ன, அத்தியாத்மம்னா என்ன, பலநோக்கு செயல்னு சொல்றோம்ல, அப்படின்னா என்ன, பலநோக்கு செயல்கள் என்ன, ஜட தோற்றம் என்ன, யாகங்களுடைய இறைவன் யார், நம்ம உடல்ல அந்த யாகங்களுடைய இறைவன் எப்படி வசிக்கின்றார், பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் மரண காலத்தில் எவ்வாறு பகவானை அறிய முடியும் என்று 8 கேள்விகளை கேட்கிறாரு. அதுக்கு பகவானுடைய பதில் என்ன அப்படிங்கிறத நம்ம முதலாவதாக அவர் என்ன கேட்கிறாரு, பிரம்மன்னா என்ன, அடுத்து அத்தியாத்மம்னா என்னன்னு கேட்கிறாரு. இதுக்கு நமக்கு இங்க கொடுத்திருக்கக்கூடிய படம் என்னன்னா, நீங்கள் வாகனம் அல்ல, வாகனத்தை ஓட்டுபவர் நம்மளதான் சொல்றாங்க உயிர்வாழிகள். உயிர்வாழி வாகனம் இல்லைன்னா நம்ம இந்த உடல் தான் நம்முடைய வாகனம். இந்த வாகனத்துக்குள்ள யார் இருக்காங்க? இந்த உடலை இயக்கக்கூடிய ஆத்மா இருக்கு இல்லையா? வாகனத்தை ஓட்டுபவர் யாரு? ஆத்மா. ஆக தேகின்னு இங்க கொடுத்துருக்குல்ல, உடலை கொடுத்துருக்கு. இப்ப இங்க கார் உதாரணமா சொல்லியிருக்காங்க. ஒரு காருல குழந்தை உட்கார்ந்துட்டு இருக்கு. அந்த காரு தானா ஓடுறத அது நினைக்குது. ஆனா குழந்தைக்கு தெரியாது அந்த காரை ஓட்டுறது ஒரு டிரைவர் தான், ஒரு ஓட்டுநர் இருக்காரு அப்படிங்கிறது குழந்தைக்கு தெரியாது. ஆனா அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியும், பெரியவங்களுக்கு தெரியும் ஓட்டுநர் இருக்காரு, இந்த காரை சரியான வகையில ஓட்டுவார் அப்படிங்கிறது பெரியவங்களுக்கு தெரியும். ஆகையினால இந்த கார் ஓட்டுநர் இதை எதற்கு ஒப்பிடுறாங்கன்னா, கார் உடல் நம்முடைய உடல் தான் ஒரு வாகனம், காருன்னு வச்சுக்கோங்க. அதை ஓட்டக்கூடியவங்க யாரு? ஓட்டுநர் ஆத்மா. அததான் முதலாவதாக சொல்லியிருக்காங்க. ஆக முதல்ல இந்த ஆத்மாவை தான் என்னன்னு சொல்றாருன்னா பிரம்மன் அப்படின்னு இங்க பகவான் சொல்றாரு. அடுத்த ஸ்லோகத்துல இவர் கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்கு பதில் அடுத்து வருது. என்ன எப்படி வருது? இங்க நம்ம வாகனம் இல்ல, வாகனத்தை ஓட்டுறவங்க ஆத்மா அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்த ஸ்லைடு பார்த்தாது. அடுத்தபடியாக நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த ஸ்லைடு, அடுத்தது போகணும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஆக அடுத்து பகவான் என்ன சொல்றாருன்னா, இந்த உயிர்வாழி இருக்காருல்ல, உயிர்வாழி, இந்த உடலை இயக்கக்கூடிய உயிர்வாழி தான் பிரம்மன். அதுதான் அத்தியாத்மா. அந்த அத்தியாத்மா நித்தியமானது. என்ன, நித்தியமான இயற்கை தான் அந்த உயிர்வாழி அப்படின்னு சொல்றாரு. அப்போ அடுத்து இந்த உலகம் இருக்கே, இந்த உடல் தேகம், அது என்னது? அதாவது தற்காலிகமானது. இது ஒரு இப்ப பௌதிக இயற்கைன்னு பார்க்கிறோம், பிரகிருதின்ட்டு. அதுவும் தற்காலிகம் தான். இந்த பௌதிக உலகத்துக்கு நம்ம வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம்? நம்ம செஞ்ச நல்ல தீய ஒரு செயல்களுடைய பலனை, கர்ம வினைகளை
தீர்ப்பதற்காக, அதை வாழ்ந்து முடிப்பதற்காக இங்க வந்திருக்கோம் இல்லையா? ஆக இந்த உலகம் ஒரு விடுதி தான் நமக்கு இல்லையா? ஒரு ஹோட்டல் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஹோட்டல்ல நம்ம வாழ்நாள்ல தங்கி என்ன செய்யணும்? அடுத்து மரணம் வரைக்கும் இந்த உலகத்துல நம்ம செயல்புரிய வேண்டியிருக்கு. இது எப்படி எதற்கு ஒப்பிடுறாங்கன்னா ஒரு தங்கும் விடுதிக்கு ஒப்பிடுறாங்க. தங்கும் விடுதி அல்லது ஹோட்டல்னு வச்சுக்கோங்க. ஒரு வேற ஊருக்கு நம்ம பயணம் செய்யறோம். அங்க போய் ஹோட்டல்ல தான் நம்ம தங்க வேண்டியது இருக்கு இல்லையா? அப்போ அந்த ஹோட்டல்ல நம்ம வீட்டுல இருக்கிற எல்லா ஜாமான்களையுமா தூக்கிட்டு போவாங்க? இல்ல இல்ல. அங்க போய் 1 வாரம் 10 நாள் தங்கினா அதுக்கு என்ன தேவையோ அதுக்கு தேவையான ட்ரெஸ் மற்ற ஜாமான்கள் எல்லாம் கொண்டுட்டு போகும் இல்லையா? ஆக ஏன்னா அது நிரந்தரம் இல்லை, தற்காலிகமா அங்க தங்குறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால அந்த விடுதி அந்த ஹோட்டல் தற்காலிகமானதுன்னு நினைச்சு அதுக்குரிய பொருளை மட்டும் கொண்டுட்டு போகும். அதே மாதிரிதான் இந்த பூமியும் கூட. பூமியும் ஒரு தற்காலிகமானதுதான். இது நிரந்தரம் கிடையாது. நம்முடைய நிரந்தரமான வீடு எங்க இருக்கு? ஆன்மீக உலகம், பகவானுடைய உலகம், கோலோக பிருந்தாவனம் தான் நம்முடைய நிரந்தரமான இருப்பிடம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பூமி எப்படிப்பட்டது? துக்காலயம், துன்பமயமானது அப்படின்னு சொல்றாங்க. துன்பங்களின் உறைவிடம். துக்க ஆலயம் அப்படின்னா துன்பங்களின் உறைவிடம். இது அசாஸ்வதம். அசாஸ்வதம்னா என்ன? தற்காலிகமானதுதான். ஆகையினால பகவான் சொல்றாரு, இதுல பற்று வைக்காதீங்க, இதுல வேண்டாம். நீங்க தற்காலிகமா இந்த உலகத்துல வாழ வந்திருக்கீங்க, வாழுங்க, வாழ்ந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்க, பகவானை நினைச்சு பக்தி தொண்டு செய்யுங்க. பக்தி தொண்டு செஞ்சா என்னுடைய உலகத்திற்கு திரும்பவும் நீங்க வருவீங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஏற்கனவே படிச்சோம் இல்லையா? அதுதான் சொல்றாங்க. ஆக இந்த துக்காலயம் நமக்கு தற்காலிகமான ஒரு விடுதி போடுறதுதான். அது இது நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அடுத்த ஸ்லைடு பார்த்தாச்சு. அடுத்தது காலத்தின் பிரம்மாண்டமான சுழற்சி. இதை முக்கியமா தெரிஞ்சுக்கங்க. இதனுடைய விளக்கம் பின்னாடி நான் சொல்றேன். காலத்தினுடைய பிரம்மாண்டமான சுழற்சி. இந்த படம் பாருங்க. இதுல என்னென்ன இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இது முதல்ல உள்ள இருக்கக்கூடிய வட்டத்துல என்ன இருக்கு? கலியுகம், இப்ப நடக்கக்கூடிய யுகம். இப்ப நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய யுகம் தான் கலியுகம். ஆரம்பத்துல இருந்தது சத்திய யுகம். அடுத்தது என்னது? திரேதா யுகம். அதுக்கு அடுத்தது பகவான் கிருஷ்ணர் தோன்றிய துவாபர யுகம். இப்போ சைத்தன்ய மகாபிரபு தோன்றி நமக்கு ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை கொடுத்து நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கலியுகம். ஓகேயா? இந்த கலியுகத்தினுடைய காலம் எத்தனை ஆண்டுகள் அப்படின்னா நீங்க ஏற்கனவே படிச்சிருக்கீங்க. முதல்ல நம்ம கர்மயோகத்திலேயே மாதாஜி சொல்லியிருப்பாங்க. கலியுகத்தினுடைய ஆண்டுகள் 4,32,000 ஆண்டுகள் கலியுகம். ஓகேயா? அது கலியுகத்துக்கு முந்தின யுகம் என்னது? துவாபர யுகம். துவாபர யுகத்தினுடைய காலம் கலியுகத்தை மாதிரி 2 மடங்கு. அப்படின்னா 4 புள்ளி, அதாவது 4,32,000 இன்ட்டு 2னா எவ்வளவு? 8,64,000. அடுத்து திரேதா யுகம் கலியுகத்தை மாதிரி 3 மடங்கு. அதே மாதிரி சத்திய யுகம் கலியுகத்தை மாதிரி 4 மடங்கு. இந்த 4 யுகங்களுடைய கூட்டுத்தொகை மொத்த ஆண்டுகள் எத்தனைன்னா 43,20,000 ஆண்டுகள். அந்த 43,20,000 ஆண்டுகளை என்னன்னு சொல்றாங்கன்னா ஒரு சதுர்யுகம். ஒரு சதுர்யுகம். ஆக ஒரு சதுர்யுகம்ங்கிறது இந்த 4 யுகங்களுடைய மொத்தம்தான் ஒரு சதுர்யுகம். அது எத்தனை ஆண்டுகள்? 43,20,000 ஆண்டுகள். ஓகேயா? ஆக இந்த ஒரு சதுர்யுகம் மாறி 1000 சதுர்யுகங்கள் கொண்டது பிரம்மாவினுடைய ஒரு பகல் அப்படின்னு சொல்லப்படுது. 1000 சதுர்யுகங்கள். ஒரு சதுர்யுகம் 43,20,000. அப்போ பிரம்மாவினுடைய ஒரு பகல் எவ்வளவு? 43,20,000 இன்ட்டு 1000 இல்லையா? அப்போ அது என்னன்னு சொல்றாங்கன்னா 432 ட்ரில்லியன் ஆண்டுகள் அப்படின்னு சொல்றாங்க. அது பிரம்மாவினுடைய ஒரு பகல். அதே மாதிரி அதே அளவுதான் பிரம்மாவினுடைய ஒரு இரவும் கூட. ஓகேயா? 43 ட்ரில்லியன் வருடங்கள் தான் பிரம்மாவினுடைய
இரவும். ஆக இந்த பிரம்மாவனுடைய பகலில் என்ன நடக்குது அப்படின்னா, பிரம்மா பகலில் தான் எல்லாவற்றையும் இந்த பிரபஞ்சங்கள், இந்த ஜீவராசிகள் எல்லாத்தினுடைய படைப்பு பிரம்மாவினுடைய அந்த பகல்ல தான் நடக்குது. இரவில் என்ன ஆகுது? படைக்கப்பட்ட அனைத்தும் பகவானுக்குள் போய் ஒடுங்குது. அதத்தான் அழிவு பிரளயம்னு சொல்றோம். பிரளயம் அல்லது அழிவுன்னு சொல்றோம். அது பிரம்மாவினுடைய இரவில் நடக்குது. ஆக பிரம்மாவினுடைய பகலில் படைப்பு நடக்குது. பிரம்மாவினுடைய இரவில் என்ன நடக்கின்றது? அழிவு நடக்கின்றது. ஆக பிரம்மாவின் உலகம் கூட காலத்திற்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லப்பட்டது. பிரம்மாவுக்கும் ஒரு காலம் இருக்கு. நமக்கு எப்படி காலம் இருக்கோ, பிறந்த பிறகு மரணம்னு ஒண்ணு வருதோ, அது போல பிரம்மாவுக்கும் ஒரு காலம் வரைக்கும் இந்த பிரம்மா இருப்பாரு. அடுத்து அவருக்கும் கூட என்ன, அவரும் நம்மள மாதிரி ஒரு ஜீவன் தான், ஜீவராசி தான். அவருக்கு ஒரு பதவி கொடுத்திருக்காரு பகவான். பகவானுடைய பிரதிநிதியாக படைப்பு தொழில செய்யறாரு. புரியுதா? ஆகையினால பகவானுக்கு கூட, பிரம்மாவுக்கு கூட, பிரம்மாவனுடைய உலகம் கூட காலத்திற்கு உட்பட்டதுதான். ஆக அந்த காலம் வரைக்கும் தான் அவர் வாழ முடியும். அடுத்தபடியாக வேறு பிரம்மா தான் வரும் அப்படிங்கிறத நம்ம போக போக நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. அடுத்த ஸ்லைடு பார்த்தாச்சு. ஆக இதுல நம்ம காலத்தினுடைய சுழற்சியை பற்றி பார்த்தோம். அடுத்தபடியாக என்ன பார்க்க போறோம்னா, பகவான் இந்த பௌதிக அவர் 8 கேள்வி கேட்டாரு இல்லையா? எதை கேட்டாரு? முதல்ல அத்தியாத்மானா பிரம்மன், அதாவது ஜீவசக்தி, அதாவது ஜீவாத்மா தான் அத்தியாத்மா, நமக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவாத்மா தான் அத்தியாத்மான்னு சொல்றோம். அடுத்து அதிபூதம் அப்படின்னா என்னன்னா, இந்த பௌதிக இயற்கை அல்லது ஜட இயற்கை அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அதான் அதிபூதம்னு சொல்றோம். அடுத்து அதி தெய்வம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத சொல்றாரு. இந்த நம்ம பார்க்கக்கூடிய சூரியன், சந்திரன், வருணன், இது வாயு பகவான் அப்படின்ட்டு எல்லா தேவர்கள், இந்த தேவர்களோட சிவா, பிரம்மா, விஷ்ணு எல்லாமே எல்லா தேவர்களையும் சேர்த்து அதிதெய்வம் அப்படின்னு சொல்றாங்க. ஆக அதிபூதம்ங்கிறது பௌதிக இயற்கை, இந்த உலகம். ஓகேயா? அதி தெய்வம்ங்கிறது தேவர்கள். புரியுதா? அடுத்து வேற என்ன கேட்கிறாருன்னா, அதி யக்ஞ யாரு? அதி யக்ஞம்னா என்ன? யாகத்தின் இறைவன். யாகம் எல்லாம் செய்யறோம்ல, யார நினைச்சு நம்ம இந்த யாகம் செய்யறோம்? அங்க ஓம் விஷ்ணுவை நினைச்சுதான் செய்வாங்க. நீங்க யாகம் செய்யறப்போ அந்த பிராமணருடைய உச்சரிப்பை கூர்ந்து கவனிச்சா தெரியும், விஷ்ணுவை தான் நினைப்பாங்க. அது யக்ஞம், யாகத்தினுடைய இறைவன் பகவானுடைய ஒரு விரிவங்கமாகிய விஷ்ணு தான். பௌதிக உலகத்தினுடைய இறைவனாக நம்ம விஷ்ணுவை வச்சிருக்காரு பகவான். ஆக பரமபுருஷன் தான் அது யக்ஞர், யாகத்தினுடைய இறைவன். பரமபுருஷனாகிய கிருஷ்ணர் தான் யாகத்தினுடைய இறைவன். இந்த யாகத்தினுடைய இறைவன் பகவான் கிருஷ்ணர் நம்ம உடல்லையே இருக்காரு. எப்படி இருக்காரு? எல்லா ஜீவராசிகள், எல்லா உயிர்வாழ்களுடைய இதயத்திலும் எப்படி இருக்கின்றாரு? நேற்றே பார்த்தோம், பரமாத்மாவாக இருக்கின்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரமாத்மாவாக இருக்கிறாரு. ஆகவே அது யஜ்ஞம். அர்ஜுனுடைய அத்தனை கேள்விகளுக்கும் பதில் சொன்னார். அடுத்து என்ன கேள்வி கேட்டாருன்னா அர்ஜுனன், சரி, வாழ்வினுடைய இறுதியில இந்த பக்தி தொண்டில இருக்கிறவங்க எப்படி உங்களை நினைவில் கொள்வாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி. அதுக்கு பதில் இந்த 5, 6ல நம்ம பார்ப்போம். யாராவது வாசிக்கிறீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. 5வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அந்த காலம் சாமாம்யேவ ஸ்மரன் முக்தவ கலைவரம் யாதி சாமத் பாவம் யாதினாஸ் யத்ர சம்சயக. மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உள்ளே விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகிறான். இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. 16. எம் எம் வாபி ஸ்மரன் பாவம் தைஜத் அந்தே கலைவரம் தம் தம் ஏவேதி கவுந்தய சததத் பாவ பாவிதாக. ஒருவன் தனது உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்நிலையை அவன் அடைகிறான். இதுல சிறிதும் சந்தேகம் இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ வெரி மச். இதுல 5வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாருன்னா, அந்த காலேச்ச மாங்கேவ, அதாவது ஒருவன் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் என்ன செய்யறான்? மாம் ஏவ ஸ்மரன், யாராவது அப்படிப்பட்டவன் இறுதி காலத்துல என்னை மட்டும் ஸ்மரன்னா எண்ணிக்கொண்டு
முக்த்வா கலேவரம்னா உடலை விட்டால் அவன் வந்து என்ன செய்வான், இங்க வருவான். உடனடியாக யகப்பிரயாதி சபத்பாவம் யாதி ராசிலே சம்சயக, அவன் என்னுடைய இயற்கையை அடைகின்றான். இதில் எந்த சந்தேகமோ இல்லை. நிச்சயமா வரண காலத்தில், அதாவது அவனுடைய இறுதி காலத்தில் யார் ஒருவன் பகவானை பற்றி மட்டும் நினைத்து கொண்டு உடலை விட்டால் நிச்சயமா பகவானுடைய உலகத்தை போய் அடைவான், பகவான் கிட்டதா போய் அடைவான். இதுல எந்த சந்தேகமும் யாருக்கும் வேண்டாம் அப்படின்னு பகவான் உறுதியாக சொல்லிட்டாரு. ஆகவே நம்ம வந்து பக்தி தொண்டு செஞ்சா நிச்சயமா வந்து பகவான் உணர்வுலதான் பக்தி தொண்டு செஞ்சு ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை வாழ்நாள் முழுவதும் உச்சரித்துக் கொண்டிருந்தால் நிச்சயமாக இறுதி காலத்தில் பகவானுடைய நினைவுதான் மனதில் இருக்கும். அப்ப நிச்சயமா பகவானுடைய உலகத்துக்கு தான் செல்வாங்க அப்படிங்கிறத இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். அடுத்ததுல என்ன இருக்குன்னா அதேதான் எம் பாபி ஸ்மரன் பாவம். எம் பாபி, அத எம் பாபி ஸ்மரன் பாவம்னா எந்தெந்த நிலையில என்னென்ன எண்ணத்தை எண்ணுகின்றானோ, ஓகேயா. அப்போ எந்தே கலைவரம், அதாவது அவன் உடலை விடுறப்போ எந்த நிலையில் என்ன எண்ணத்தை எண்ணுகின்றானோ அப்படிப்பட்டவன் சந்தேகம் இல்லாம அவன் அந்த நிலையத்தான் அவன் அடைகிறான். முதல்ல என்ன சொன்னாரு, என்னை நினைத்தால், அதாவது பகவானை நினைத்தால் பகவான் உலகத்திற்கு போவான், பகவானுடைய இயற்கையை அறிவான். ஆனா உடலை விடுறப்போ அவன் என்ன எண்ணத்தை என்றானோ, என்ன விரும்புகின்றானோ, என்ன எதில் ஆசைப்படுகின்றானோ அந்த நிலையத்தான் அடுத்த பிறவியில் அடைவார். நம்ம இது ஏற்கனவே படிச்சிருக்கோம். நம்ம கடைசியில வந்து நான் ஏதாவது நான் இந்த பிறவியில வந்து செய்யாம விட்டுட்டேனே, நான் பெரிய பங்களா கட்டணும்னு நினைச்சேன், பெரிய பதவிக்கு வரணும்னு நினைச்சேன், நிறைவேறலையே, இந்த பிறவியிலாவது வருமா அப்படிங்கிற ஒரு ஆசை நம்ம மனசுல இருக்குன்னு வச்சுக்கல. அப்ப அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் நம்ம மனசுல இருந்தா அப்ப அப்படிப்பட்ட ஆசையை நிறைவேற்றுவதற்காக அடுத்த பிறவியில அந்த ஆத்மா அப்படிப்பட்டவர்களுடைய இல்லத்தில் பிறக்கக்கூடிய அந்த உடல்ல வந்து ஆத்மா போய் அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்காக அந்த உடலை எடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பகவானை நினைச்சா பகவான் உலகத்துக்கு போகும். என்ன ஆசைப்பட்டவனோ அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்கான ஒரு இதுல ஒரு உடலை எடுத்து திரும்பவும் இந்த பூலோகத்துக்கு வந்து அதை நம்ம என்ன செஞ்சோமோ, நல்லது செஞ்சிருந்தா நல்லது அடைவோம். இல்ல ஏதாவது தீங்கு யாருக்காவது செஞ்சிருக்கோம், பணம் எல்லாம் நிறைய செல்வம் சேர்த்து பங்களா கட்ட முடியல அப்படிங்கிற ஒரு ஆசை அவனுக்கு இருந்துச்சு. ஆக அந்த செல்வத்தை எப்படி எப்படி சேர்த்தாங்கிறது அவனுக்கு தான் தெரியும் இல்லையா. இது நல்ல முறையில சேர்த்திருந்தா நல்ல நன்மையே அடைவான், இல்ல தீய முறையில சேர்த்திருந்தா அதுக்குரிய ஒரு கஷ்டத்தையும் அவன் அனுபவிக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது என்ன பார்க்க போறோம், மரணம் ஒரு முடிவல்ல. மரணம் வந்து முடிவு அல்ல, அது ஒரு இறுதி தேர்வு. நம்ம இறப்புக்கு பயப்பட வேண்டியதே இல்லை. இந்த இறப்போட எல்லாமே முடியறது இல்லை. அது வந்து ஒரு இறுதி தேர்வு, நமக்கு வைக்கக்கூடிய ஒரு தேர்வு, ஒரு டெஸ்ட், ஒரு எக்ஸாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா எம் பாபி ஸ்மரன் பாவம், அது என்ன அர்த்தம், அந்திம காலத்துல என்ன நினைக்கிறோமோ அதுவாகவே அடுத்த பிறவியில் ஆகுறோம் இல்லையா. ஆகையினால நமக்கு இது வந்து முடிவா, யாருக்குமே முடிவு இல்லை. அவன் என்ன நினைக்கிறானோ அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்காக அடுத்த பிறவி வந்துடுது. அதனால அவன் ஆசைப்பட்டது நிறைவேறுது. அதனால அது மரணம்ங்கிறது ஒரு முடிவு இல்லை, அது ஒரு இறுதி தேர்வு தான். இதை எதுக்கு ஒப்பிடலாம் நம்ம, இப்ப ஒரு மாணவன் இருக்கா, படிக்கிறான், எம்பிபிஎஸ் படிக்கிறான்னு வச்சுக்கோங்க. அவனுக்கு ரொம்ப ஹையர் செகண்டரி படிக்கிறப்போ கஷ்டப்பட்டு அந்த வருடம் 12th ஃபுல்லா கஷ்டப்பட்டு படிச்சு அதனுடைய பலனை தேர்வு எழுதி பார்க்கிறான். அப்போ அந்த தேர்வில் வரக்கூடிய மதிப்பெண்களை வச்சுதான் அவன் நினைக்கக்கூடிய அந்த கோர்ஸ் கிடைக்குது. அது என்ஜினியரிங்கோ அல்லது மெடிக்கலோ கிடைக்குது இல்லையா. ஆக அந்த ஒரு அவனுடைய குறிக்கோள் வந்து டாக்டருக்கு போகணுங்கிற ஒரு குறிக்கோள்னு வச்சுக்கோங்க. அப்போ அவன் வந்து அந்த வருடம் முழுவதும் அதை மனசுல வச்சுக்கிட்டு அதுக்காகவே கடினமாக படிக்கணும், படிச்சு மார்க் வாங்கணும்.
அந்த மார்க் வந்து எப்ப வாங்குவான், அந்த இறுதி தேர்வு வர்றப்போ, ஹையர் செகண்டரி எக்ஸாம் வர்றப்போ. அப்போ அதை எழுதி அதுல வரக்கூடிய மதிப்பெண்ணை வச்சு அவனுடைய நோக்கம் நிறைவேறும். அது மாதிரிதான் நம்முடைய வாழ்க்கையும் கூட. நம்ம இந்த பிறவி முழுவதும் வந்து எதை நினைக்கிறோமோ அதுவாகவே அடுத்த பிறவி நமக்கு வாய்க்கிறது. பகவானையே நினைச்சுக்கிட்டு நம்ம ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்திலேயே ஊன்றி அவரையே நினைச்சிட்டு நம்ம ஹரே கிருஷ்ண மகா மந்திரம் சொல்றோம்னு வச்சுக்கோங்க, அதுதான் நம்முடைய நினைவு முழுவதும் இருக்கும். இறுதி காலத்திலேயே அந்த நினைவுலதான் மரணம் சம்பவிக்கும். ஆகையினால பகவானை நிச்சயமாக அறிவார். நல்லா படிக்கிறவன் நல்லா தேர்வு எழுதுவா, அவனுடைய நோக்கம் நிறைவேறும். அது மாதிரி நல்ல பக்தி பண்றவங்க பகவானை உணர்வோடு இருப்பாங்க. கடைசியில பகவான் உணர்வோடு பகவானுடைய உலகத்திற்கு போவாங்க. அப்படிங்கிறத ரொம்ப அழகா இங்க வந்து உதாரணத்தின் மூலமாக சொல்லியிருக்காங்க. அத மரணங்கிறது முடிவு இல்லை, அது ஒரு இறுதி தேர்வுதான் நமக்கு. அதனால யாரும் பயப்பட வேண்டியதில்லை. இந்த பிறவியிலேயே நல்ல காரியம் செய்து நல்ல முடிவை அடையலாம் அடுத்த பிறவியில் அப்படிங்கிறத இதுல இருந்து நமக்கு. அடுத்தது வந்து அடுத்த இதுல என்ன பார்க்கறோம்னா, யோக பயிற்சி பற்றி நம்ம போன இதுல அத்தியாயத்துல படிச்சோம் இல்லையா? யோக பயிற்சி அஷ்டாங்க யோகம், அந்த 8 நியமங்கள், யமம் நியமம் ஆசனம் பிரத்யாகாரம் பிராணாயாமம் தியானம் சமாதி அப்படின்ட்டு 8 இது பார்த்தோம். இந்த யோக பயிற்சி வந்து லேசாவா இருக்கும். அது வந்து செய்யறதுக்கு பதஞ்சலி யோகால ரொம்ப கடினமானது. அதுக்கு வந்து என்ன செய்யணும், உடலுடைய வாயில்களை மூடணும். உடலின் வாயில்கள் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். 9 வாயில்கள் இருக்கு. என்னெல்லாம்? கண்கள் 2, காதுகள் 2, அடுத்து என்ன வேற, மூக்கு துவாரம் 2 ஆராய்ச்சா. அடுத்தது குரல் வாய், குரல் வருது, குரல் வலை. அதற்கு அடுத்து வந்து ஆசனம், அதாவது எக்ஸ்கிரீஷன், என்ன கழிவு பொருள் வெளியேறக்கூடிய குதம்னு சொல்லுவோம்ல அது. அதுக்கு முன்னாடி பால் இருக்கு. ஆக இந்த 9 தான் வந்து வாயில்கள்னு சொல்றது. கேட்வே ஆஃப் நம்மளுடைய பாடியினுடைய கேட்வே. இந்த வாயில்கள்லாம் மூடிக்கிறோம். கண்ணை மூடணும். காது வந்து வெளியில போகக்கூடாது, காது இந்த சவுண்டை கேட்கக்கூடாது. மூக்கு வந்து ரொம்ப வந்து டைட்டா வச்சுக்கிறோம். எதுக்கு மூக்கு பயன்படுத்துறோம்? நம்ம மூச்சை உள்ள இழுத்து நிறுத்தி வெளியே விடுறதுக்கு. அது என்ன சொல்லுவாங்க? பிராணாயாமம். அந்த பிராணாயாமம் செய்யறது எப்படி? உயிர் மூச்சை உள்ள இழுத்து வெளியில விடணும். அது வந்து யோகிகள் என்ன செய்வாங்க, அந்த உயிர் மூச்சை புருவ மத்தியில நிறுத்துவாங்க. புருவம் ஆகினை. நீங்க சிலர் யோக பயிற்சிக்கு போயிருக்கலாம், படிச்சிருக்கலாம். ஆகினைன்னு சொல்லுவோம். 2 புருவங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த இடத்த ஆகினை. ஆக அந்த உயிர் மூச்சை வந்து பிராணனை புருவ மத்தியில நிறுத்துவாங்க. அடுத்து என்ன செய்வாங்க, எல்லா புலன்களையும் அடித்திருவாங்க. ஏன்னா 9 வாயில்களையும் மூடிட்டாங்க. அப்ப புலன்கள் எல்லாம் கை காலு எல்லாமே, ஏன்னா ஆசனத்துல உட்கார்ந்து அவங்க வந்து தியானம் பண்றாங்க. அப்போ அப்படி தியானம் பண்றப்போ புலன்கள் எல்லாம் அடக்கப்பட்டுரும், வெளியில போகாது. மனமும் வந்து என்ன செய்யும், மனம் புலன்களை அடக்கும். மனதும் வெளியில போகாம அந்த மனதை இதயத்தில் நிறுத்துவாங்க யோகிகள். இதயத்துல யார் இருக்காங்க? பரமாத்மா இருக்காரு இல்லையா? ஆக இதயத்தில் அவங்க மனதை நிலை நிறுத்தி என்ன செய்வாங்க, தியானம் செய்வாங்க. இந்த யோக பயிற்சி எவ்வளவு கடினமானது, லேசானதா? அந்த இது மாதிரி மனதை நிலைநிறுத்தி தியானம் பண்றத தாரதா, அதை விடாம பண்ணணும். அப்படி பண்ணக்கூடியது வந்து 1 நாள் 2 நாள்ல நடக்காது. ரொம்ப காலம் வந்து பயிற்சி பண்ணணும் இல்லையா? ஆக இந்த யோக பயிற்சி வந்து அவ்வளவு சுலபமானது அல்ல அப்படிங்கிறத பாக்குறோம். இதுல இருக்கக்கூடிய அந்த வட்டம்லாம் போட்டுக்கிறது அந்த எந்தெந்த இடம், அதாவது சுவாதிஷ்டானம், அடுத்து வந்து மணிப்பூரகம், ஆகினை மேல இதயத்து பகுதியில, அடுத்து வந்து நெச்சி பொட்டுல வந்து சரி இதய பகுதியில வந்து சுவாதிஷ்டானம், சாரி அடாகதம், இதுல வந்து நெச்சி பொட்டு, ஆகினை, அப்புறம் சரஸ்தாரம் மேல. ஹரே கிருஷ்ணா. இது வந்து ரொம்ப கடினமானது அப்படிங்கிறத பாக்குறோம். ஆகையினால பகவான் வந்து என்ன சொல்லியிருக்காரு,
இந்த தியான யோகம் எல்லாம் ரொம்ப கடினம். இது அந்த காலத்துல சத்திய யுகத்துல இந்த தியானம் இதெல்லாம் பண்ணாங்க முனிவர்கள். ஏன்னா அவங்களுக்கு நிறைய வருடங்கள் 10 லட்சம் ஆண்டுகள் கூட வாழ்ந்திருக்காங்க இல்லையா. வால்மீகி, வசிஷ்டர் இவங்க எல்லாம் அவ்வளவு காலம் தவம் பண்ணாங்கன்னா அவங்க அவ்வளவு கடினமா தவம் பண்ணாங்க, ரொம்ப காலம் வாழ்ந்தாங்க. நமக்கு இந்த கலியுகத்துல நம்ம அவ்வளவு காலம் நமக்கு 100 வருடம் தான் மேக்சிமம். 100 கொஞ்சம் மேல போகணும். இந்த குறைந்த புத்தி, நமக்கு குறைந்த ஆயுள் இல்லையா, ஒரே சண்டை சச்சரவா இருக்கு. இந்த கலைபுரத்துல நமக்கு இந்த தியானம் எல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான். தனியாகவும் போய் செய்ய முடியாது. ஆகையினால பக்தி தான் மேலானது அப்படின்னு சொல்றாங்க. அந்த பக்தி எப்படி செய்யறது அப்படிங்கிறத அடுத்த ஸ்லோகம். யாரு வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உங்களுக்கு அந்த ஸ்லோகம் சரியா தெரியலன்னா இது மட்டும் வாசிங்க மாதாஜி. ஒரு முறை மட்டும் வாசிங்க. தெரியுதா மாதாஜி எல்லாருக்கும்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தெரியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க மாதாஜி. தெரியுது சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி. தெரியுது மாதாஜி. வாசிங்க மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. ஸ்ரீதேவி மாதாஜி யாரையோட நானே வாசிக்கவா மாதாஜி? நானே பொருளரை வாசிச்சிருவா மாதாஜி? வாசிச்சிருங்க. ஓகே மாதாஜி. பிருந்தாவின் மகனே, பிறழாத மனதுடன் என்னை எப்போதும் நினைப்பவன் சுலபமாக என்னை அடைகிறான். ஏனெனில் அவன் பக்தி தொண்டில் இடையாறாது ஈடுபட்டுள்ளான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. எல்லாருமே வாசிக்கலாம் மாதாஜி. அதுக்கடுத்து சொல்லுங்க மாதாஜி. அதாவது அனன்ய சேதாக சததம் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அனன்யன்னா பிரலாத மனதுடன். அடுத்து எப்படி எப்படி இது பண்ணணும்? பிரலாத மனதுடன் பகவானை எப்பவுமே நினைச்சிட்டு இருக்கான் பாருங்க, அவன் தான் பகவானை சுலபமாக அடைய முடியும். ஏன்னா அவன் பகவானுடைய நினைவில், கிருஷ்ண உணர்வுல பகவானுக்கு தொண்டு செய்யறதுல இடையறாது ஈடுபட்டு இருக்கான். கொஞ்சம் கூட பிரேக் இல்லாம அவ எந்த பலனையும் எதிர்பார்க்காம பகவானுக்காக சேவை செய்யறான். தான் செய்ய எல்லா செயல்களையும் பகவானை மையமாக வைத்து செய்யறான். ஆக பகவானுடைய உணர்வில் எப்பவும் அவன் நிலைச்சு இருக்கிறதுனால அவன் பகவானை போய் அடைகிறது ரொம்ப ரொம்ப சுலபம். ஆகவே அதுக்கு என்ன வேணும்? பகவானை போய் அடையணும்னா பக்தி தொண்டு செய்யணும். அந்த பக்தி தொண்டும் விடாம செய்யணும். இடையில பிரேக் இல்லாம செய்யணும். அன்மோட்டிவேட்டட், இன்டரப்டட்னு சொல்லுவாங்க. அதாவது பிறலாதுன்னா எந்த ஒரு இன்டரப்ஷன், எந்த ஒரு தடங்களும் வராம தொடர்ச்சியா செய்யணும். அப்படி செய்தால் அதத்தான் அனன்ய பக்தி அப்படின்னு சொல்றோம். அடுத்தது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அனன்ய பக்தினா என்னன்னா விடாம பக்தி தொண்டு செய்வதுதான் அனன்ய பக்தி. இந்த அனன்ய பக்தி தான் எளிமையான வழி. யாரை போய் அடையிறதுக்கு? பகவானை அடையிறதுக்கு, பகவானை நினைவு கொள்வதற்கு. புரியுதா? ஆக இந்த கடினமான யோக பயிற்சி எல்லாம் எல்லாருக்கும் சாத்தியமா? நிச்சயமா இல்லை. அதுக்கு தனியா போய் உட்காரணும், ஆசனம் அமைக்கணும். அப்புறம் அவ்வளவு காலம் அது உடனடியாக நம்ம இந்த தியானத்துல சமாதி நிலைக்கு அடைய முடியாது. பகவானை உணர முடியாது. அப்படி பரமாத்மாவை உணர்ந்தாலும் கூட திரும்ப பக்தி செஞ்சுதான் பகவான் முழுமுதற் கடவுளாகிய பகவானை உருவத்தை தரிசிக்க முடியும் அப்படின்னு சொல்லுது. ஆகையினால இந்த யோக பயிற்சிகள் தான் எல்லாருக்கும் சாத்தியம் கிடையாது. ஆனா எல்லாரும் என்ன செய்யலாம்? பக்தி செய்யலாம். அப்படி பக்தி செஞ்சு பகவானை நினைப்பவருக்கு பகவான் எளிதாக கிடைப்பான் அப்படின்னு சொல்லப்படுது. பகவான் எளிதாக கிடைப்பான் அப்படின்னா பகவான் எளிதாக காட்சி கொடுப்பான் அந்த பக்தி செய்யறது. துருவன் 5 வயசுதான். அப்பா மடியில உட்கார்றதுக்கு அவருக்கு சான்ஸ் கிடைக்கல. தன்னுடைய சித்தி மகன் தான் உட்கார்ந்துருந்தா, இவருக்கு கிடைக்கல. அப்போ அவங்க சித்தி சொல்றா, நீ என் வயிற்றுல பிறக்கல, நீ என்ன, நீ பகவான் கிட்ட கேளு, உன்னுடைய அப்பா மடியில உட்காரணும்னா அவர்கிட்ட போய் கேளு அப்படிப்பா. அப்போ அவங்க அம்மாவோ சரிதாப்பா, நீ பகவானை கேளு, நமக்கு அந்த பிராப்தம் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே துருவன் காட்டுக்கு போவார். 5 வயசு சிறுவன்.
அப்போ காட்டுல போறப்போ நாரதர் பார்த்து, என்னப்பா இப்படி போற, நீ போய் பகவானை பார்க்க முடியுமா அப்படிங்கிறப்போ, இல்ல நான் பார்த்துதான் ஆகணும், நான் எங்க அப்பா விட ஹையர் பொசிஷனுக்கு வரணும் அப்படின்னு சொன்ன உடனே சரின்ட்டு நாரதர் வந்து அவருக்கு நல்ல இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் கொடுத்து அனுப்புவாரு. உடனே இப்படி இப்படி தியானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அனுப்புவாரு. காட்டுல தனியா உட்கார்ந்து சாப்பாடு இல்லாம இலைகள் கொஞ்சம் சாப்பிடுறது, இல்ல காய்கறிகள் சாப்பிடுறது, சாப்பிடாம இருக்கிறது, சில நேரம் தண்ணி குடிக்கிறது, சில வாரங்கள் வந்து தண்ணி குடிக்காமவும் இருக்கிறது. இப்படி எல்லா நேரமும் பகவான் நினைவிலேயே இருந்து தியானம் பண்றப்போ பகவான் வந்து அவருக்கு காட்சி கொடுக்கிறாரு. பரமாத்மா வந்து அவருக்கு முன்னாடி தோன்றி அவருக்கு தேவையான, நீ கேட்கறத விட உனக்கு எல்லா சௌபாகியங்களையும் கொடுக்குறேன், உனக்கு துருவ நட்சத்திரம், துருவ உலகமே தனியா அமைச்சு கொடுக்குறேன் அப்படின்னு கொடுப்பாரு. ஆக அப்படி என்ன செய்யணும், பக்திங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, எளிதுதான். ஆனா அந்த வைராக்கியம் வேணும். அப்படி வைராக்கியமா வந்து பக்தி பண்ணா நிச்சயமா நான் வந்து அவனுக்கு கிடைப்பேன் அப்படின்னு சொல்றாரு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்த ஸ்லைடு, நித்திய யுக்தர். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது வந்து என்ன பாக்குறோம்னா, ஓம் மற்றும் ஸ்மரணம் நினைவு கூறுவது எப்படி அப்படிங்கிறது பார்க்கணும். அதுக்கு வந்து ஓம் அப்படின்னு நம்ம வந்து எந்த ஒரு மந்திரமாக இருந்தாலும் கூட ஓம் தான் ஆரம்பிப்போம் இல்லையா? யாகம் பண்ணாலும் சரி, வேதங்கள் படிச்சாலும் சரி, எல்லா யாகம் தானம் தவம் இதெல்லாம் பண்றப்போ ஓம் தான் ஆரம்பிக்கணும். ஏன்னா ஓம்ங்கிறது அந்த பூரண உண்மையாகிய பகவானை தான் குறிப்பிடும். ஆக அந்த பகவானை எப்பவும் வந்து ஸ்மரணம்னா நினைவு கொள்வது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு உதாரணமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, தாய் இருக்காங்க, கடைக்கு போறாங்க. அப்ப அந்த குழந்தைய தாய் என்ன செய்யறா, பிடிச்சுக்கிட்டே போறாங்க, கையை பிடிச்சுக்கிறாங்க, பையன் அங்கிட்டு இங்கிட்டு போகக்கூடாதுன்ட்டு தான் தாய் தன் குழந்தைய கையில் பிடித்து கொண்டு போறாங்க. என்ன வேலை செஞ்சாலும் பையனை பக்கத்திலேயே வச்சுட்டுதான் அவரோட பேசிக்கிட்டே வேலை பார்க்கறாங்க இல்லையா? ஒரு நிமிஷமும் வந்து பையனை வந்து மறக்கிறது இல்லை. அப்படி வேற ஏதாவது கடினமான வேலை அல்லது நம்ம இது வந்து குடிக்கக்கூடிய வேலை அல்லது சமையல் வேலை இது மாதிரி இருந்தா சில குழந்தைகள் வந்து துருன்னு வெளியில போவாங்க வருவாங்க. அப்ப பையன் போகாம தாங்கிட்டே இருக்கணுங்கிறதுக்காக சில நேரங்கள்ல வேலைக்கு போற பெண்கள் என்ன செய்வாங்கன்னா, அந்த குழந்தைய வந்து ஒரு லேசா ஒரு கயிறு வச்சு கட்டி ஒரு இடத்துல கட்டி போட்டுட்டு கூட வேலை பார்ப்பாங்க. எதுக்காக? அந்த குழந்தைய வந்து எப்பொழுதும் வந்து தன்னை விட்டு அகலக்கூடாதுங்கிறதுக்காக. அதே மாதிரி கடைக்கு போறப்போ அந்த குழந்தையுடைய கையை பிடிச்சிட்டு தான் போவாங்க. என்ன வேலை செஞ்சாலும் குழந்தையுடைய நினைவுல தான் இருப்பாங்க அந்த அம்மா இல்லையா? இப்போ அப்படி நடந்து போறப்போ சில நேரம் வந்து கையை பிடிச்சிட்டு குழந்தை ஏதாவது ஒரு அட்ராக்ஷன், இந்த கடையில ஏதாவது ஒரு அவருக்கு பிடித்தமான பொருள் இருக்கு நின்றுட்டான்னு வைங்க. அப்போ என்ன செய்யும் அந்த அம்மா, ஐயோ கையில குழந்தைய வச்சிருந்தோம் காணமேன்னு உடனே திரும்பி பார்க்கும். ஏன்னா அது வரைக்கும் குழந்தைகளுடைய ஸ்பர்சத்தை உணரும். இப்ப குழந்தை வந்து அந்த கையை விட்டுட்டு அங்க வெளியில பின்னாடி நின்னுட்டு இருக்கோம் இல்லையா? அப்ப குழந்தை காணோன்ட்டு உடனே பார்த்து குழந்தைய மறுபடியும் கையில பிடிச்சிட்டு வரும். அப்படிப்பட்டவர் பகவான். ஒரு தாய் தன் குழந்தைய கையில் பிடித்து கொண்டு எப்பவும் எப்படி குழந்தைகளுடைய ஞாபகத்திலேயே வேலை செய்யறாங்களோ அதே போல நாம வந்து உயிர்வாளிகளாகிய நாம் உலக கடமைகளை செய்யறோம். உலக கடமை என்ன? நம்ம அவங்கவுங்களுக்குரிய கடமை இல்லையா? அவங்களில் பலர் வந்து டீச்சரா இருப்பீங்க, டாக்டரா இருப்பீங்க, இன்ஜினியரா இருப்பீங்க, இல்ல ஹவுஸ் ஒய்ஃபாகவும் இருப்பீங்க. ஆக எந்த வேலை செஞ்சாலும் நமக்குன்னு சில கடமைகள்லாம் இருக்கு இல்லையா? நம்ம ஒரு தாயா, ஒரு மனைவியா அல்லது ஒரு கணவனா நம்மளுடைய கடமையை செய்ய வேண்டியது இருக்கு இல்லையா? உழைக்க வேண்டியது இருக்கு. அப்படி செய்யறப்போ எப்படி தாய் குழந்தையினுடைய நினைவிலேயே இருந்து கொண்டு எல்லா வேலையும் செய்கின்றாலோ அதே போல நம்ம எல்லாருமே உயிர்வாளிகள் மனிதர்கள் என்ன செய்யணும், நம்முடைய கடமைகளை செய்யும்போது இறைவனை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். பகவானே எனக்கு இந்த கடமை கொடுத்திருக்க, நான் குடும்பத்திற்காக இந்த வேலை செய்ய வேண்டியிருக்கு, ஆகையினால நீ என்னை வந்து நல்லபடியா வழிநடத்து அப்படின்னு பகவானை நினைச்சுக்கிட்டு அதை சரியான வழியாக இந்த வேலையை செய்வதற்கான ஒரு சக்தியையும்
கேட்டுக்கொண்டு நம்ம அந்த வேலைகளை நிறுத்தாம செய்யணும் இல்லையா? இதுதான் கிருஷ்ண உணர்வுன்னு சொல்லுவோம். ஓகேயா? ஆக எந்த நேரமும் நம்ம பகவான் சொல்றாரு, அதுக்கு நீங்க படிப்பீங்க, நீ என்ன செய்தாலும், நீ எதை உண்டாலும், நீ எதை படைத்தாலும், நீ என்ன தவம் செய்தாலும், நீ என்ன தானம் செய்தாலும் என்ன செய்ய வேண்டாம், உன்னுடைய கடமையை நிறுத்தவே வேண்டாம். உன் வேலைய எப்பவும் பகவான் கிருஷ்ணரை சிந்தனையில் வைத்து கொண்டு அந்த காரியத்தை செய். அப்போ உனக்கு எந்த பாவ விளைவும் வராது, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். பகவான் தன்னுடைய பக்தனை ஒரு பொழுதும் கைவிட மாட்டார். அவர்கிட்ட இருக்கிற பக்தனிடம் இருக்கக்கூடிய ஐஸ்வர்யத்தையும் காப்பாரு. அவருக்கு தேவையான எல்லா ஐஸ்வர்யங்களையும் எல்லா தேவைகளையும் பகவானே பார்த்து கொடுத்துருவாரு அப்படின்னு பின்னாடி நீங்க கொடுப்பீங்க. ஆகையினால ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட் இது. என்ன காரியம், அர்ஜுனனையும் பகவான் என்ன சொல்லுவாரு, அர்ஜுனா உன்னுடைய கடமை போரிடுதல், நீ ஒரு பொழுது போரிடுறத என்ன செய்யாத, நிறுத்தாத. நீ போர் செய்யறதுதான் உன் கடமை, என்னைய நினைச்சுக்கிட்டே நீ போர் செய்ப்பா அப்படின்னு சொல்லுவாரு. அப்படி போர் செஞ்சா உனக்கு நிச்சயமா வெற்றிதான். இல்ல உன் இஷ்டப்படி செய்வேன்னு உனக்கு அழிவுதான்ட்டு கடைசியில சொல்லுவாரு. அர்ஜுனன் பல கேள்விகள்லாம் கேட்டு தெரிஞ்சு பகவான் உணர்வுதான் தன்னுடைய கடமையை செய்வாரு, போர் செய்வாரு, போரில் வெற்றியும் பெற்றார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அடுத்த ஸ்லைடு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது நம்ம என்ன பார்க்கறோம்னா, இப்ப யாருடைய கேள்விக்கு பதில் சொல்ல ஆரம்பிக்கிறாங்கன்னா, அர்ஜுனனுடைய கேள்விக்கு பதில் என்ன வருதுன்னா, அது மரண ஆத்மா செல்லும் 2 வழிகளை பற்றி இங்க சொல்லியிருக்கு. அதாவது மரண காலத்தில் ஆத்மா எப்படி போகும் அப்படிங்கிறத சொல்றாங்க. பக்தி தொண்டு செய்யறவன் இறுதி காலத்தில் எப்படி எந்த நிலைமையில இருப்பான், எங்க போவான் அப்படின்னு கேட்டாருல்ல அர்ஜுனன். அதுக்குதான் இந்த ஸ்லைட்ல என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த ஆத்மா இந்த உடலை விட்டு வெளியே போறதுக்கு 2 வழிகள் இருக்கு. ஒரு வழி என்னன்னா ஒளி மார்க்கம். ஒளி மார்க்கம்னா என்ன, பகலாக இருக்கணும், சூரியன் பிரகாசிக்கணும். சூரியன் எந்த நேரத்துல பிரகாசிக்கும், பகல் நேரத்துல தானே பிரகாசிக்கும் இல்லையா? பகல் நேரமாக இருக்கணும். அடுத்து இருள் இருக்கக்கூடாது. அப்ப பகல் நேரத்துல உயிரை விட்டால் அவனுக்கு நிச்சயமாக முக்திக்கு வழி பிறக்கும். இரவில் உயிர் விட்டால் அவனுக்கு மறுபிறவிதான் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, இதுல ரெண்டு முக்கியமான பாயிண்ட் நம்ம பார்க்கணும். நம்ம பிரம்மாவினுடைய யுகங்கள் பற்றி எல்லாம் பார்த்தோம். இதுல என்ன சொல்றாங்கன்னா, எல்லா ஜீவராசிகளுமே அந்த பிரம்மாவினுடைய பகல்ல வியக்தம், அதாவது பகவானுக்குள்ள இருக்கக்கூடிய இதெல்லாம் வெளியில அவருடைய பகலின் போது பிறப்பெடுத்து மீண்டும் அவருடைய இறைவன் போது பகவானுக்குள்ள போயிடுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்போ இந்த மரண காலத்தில் என்ன ஏற்படுது அப்படிங்கிறத பகவான் ரொம்ப தெளிவாக சொல்றாரு. என்ன சொல்றாரு, இந்த ஒளி மார்க்கம்ங்கிறது எப்போ அந்த மார்க்கம்ல உயிர் விட்டவங்க முக்தி அடைவாங்க அப்படிங்கிறதுக்கு பகவான் என்ன சொல்றாருன்னா, அதாவது 2 காலம் நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, உத்தராயணம், தட்சிணாயனம். இப்ப நடக்கிறது என்னது, என்ன காலம், தையில இருந்து தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி 6 மாத காலம் என்ன காலம் சொல்றோம், உத்தராயணம். பிரபுஜி உத்தராயணம். வெரி குட் உத்தராயண காலம் இல்லையா பிரபு? உத்தராயண காலம்ங்கிறது என்ன காலம், அது புண்ணிய காலம் இல்லையா? அந்த காலத்துல சூரியன் உத்தராயணம்னு என்ன, வடக்கு நோக்கி அவருடைய பயணம் இல்லையா பிரபு? சரிதானே? ஹரே கிருஷ்ணா. அடுத்து ஆடிக்கு பிறகு ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, அந்த 6 மாசம் தெற்கு நோக்கி சூரியனுடைய பயணம். அதான் என்ன காலம் சொல்றோம், தட்சிணாயன காலம். தட்சிணாயனம். வெரி குட், தட்சிணாயனம். அந்த தட்சிணாயனம் காலம் இருள் காலம்
அப்படின்னு சொல்றாங்க. உத்தராயண காலம் வந்து ஒளி காலம். அப்ப வந்து ரொம்ப சூரிய ஒளியை நம்ம பார்க்கிறோம் இல்லையா? எல்லாரும் நம்ம இதை அனுபவிச்சிருக்கோம். அந்த உத்தராயண காலம் வந்து ரொம்ப ஒளிமயமான காலம். அந்த காலத்துக்காக பீஷ்ம தேவர் வந்து காத்துட்டு இருந்தார். பீஷ்மர் பற்றி நம்ம படிச்சிருக்கோம். மகாபாரத போர்ல அர்ஜுனனுடைய படைக்கு வந்து தளபதியாக இருந்த போர் செஞ்சாரு இல்லையா? அப்ப கடைசியாக அர்ஜுனன் வந்து இவரு துரியோதனுடைய படை தளபதியாக இருந்து போர் செஞ்சாரு. யாரை எதிர்த்து? பாண்டவர்களை எதிர்த்து. அப்போ அர்ஜுனனுடைய ஒரு அம்புகளால தாக்கப்பட்டு அவர் அந்த அம்பு படுக்கையிலேயே இருந்தாராம். எது வரைக்கும்? உத்தராயணம் காலம் வர்ற வரைக்கும் காத்திருந்தாராம். காத்து பகவானை வந்து பகவான் அந்த காலத்துல, ஏன்னா பீஷ்மருக்கு ஒரு வரம் அவங்க அப்பா கொடுத்துருக்காங்க. என்ன வரம்? பீஷ்மர் நினைச்சாதான் தான் உயிரை விட முடியும், தானாக அது போகாது அப்படிங்கிறது. ஆத்மாவை அவரை விட்டு வெளியேறும். ஆகையினால உத்தராயணம் காலம் வரைக்கும் இருந்து பகவானை நேரில் பார்த்து கொண்டே, கிருஷ்ண பகவான் வந்து அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக தானே இருந்தார் இல்லையா? ஆகையினால அவருக்கு முன்னாடி இவரு பகவானை பார்த்து கொண்டே இவர் தனது உயிரை நீத்ததாக நம்ம படிச்சிருக்கோம். கடையில இதுல மகாபாரதத்துல, இது பாகவதத்திலேயே நம்ம படிச்சிருக்கோம். நீங்க பீஷ்மருடைய பரணம், பீஷ்மருடைய பிரேயர் இதெல்லாம் நம்ம படிப்போம். ஹரே கிருஷ்ணன் பற்றி, ஹரே கிருஷ்ண பற்றி. ஆக அந்த உத்தராயண காலம் வந்து ரொம்ப ஒரு ஒளிமயமான காலம். அந்த காலத்துல வந்து உயிரை விட்டால் நிச்சயமாக பகவானுடைய உலகத்துக்கு தான் போவாங்க. இதுல வந்து எந்த ஒரு சந்தேகமே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது அக்னி தேவன் யாரு? சூரிய பகவானுடைய ஆதிக்கத்துல, அவருடைய ஒளியில பகல்ல நல்ல நேரத்துல வளர்ப்பிறை இருக்கக்கூடிய 2 வாரங்கள்ல சூரியன் வடக்கு நோக்கி சொல்றப்போ அந்த 6 மாதங்கள்ல உயிரை விட்டால் அவன் அந்த பகவானை போய் அடைவான். புரியுதா? அடுத்து தட்சிணாயன காலங்கிறது என்ன? தட்சிணாயன காலத்துல உயிரை விட்டா அவனது பயணம் எப்படி இருக்கும்? அவன் வந்து பகவானுடைய உலகத்துக்கு போக முடியாது. ஏன்னா இரவு நேரம், தேய்பிரை, சூரியன் தெற்கு நோக்கி செல்லக்கூடிய அந்த 6 மாதங்கள் வந்து ரொம்ப இருள்மயமானது. அப்போ வந்து இந்த உலகை விட்டு செல்லக்கூடிய யோகிகள் சந்திரலோகத்தை தான் போய் அடைவாங்க. சந்திரலோகத்துக்கு போய் கொஞ்ச நாள் வந்து நல்ல ஒரு புண்ணியங்களை எல்லாம் அனுபவிப்பாங்க. நல்ல சோமரசம் எல்லாம் அருந்தி நல்லா அனுபவிப்பாங்க. அப்புறம் வந்து அவங்க செஞ்சு அந்த நல்ல கெட்ட காரியங்களுக்கு ஏற்ற பலனை அனுபவிக்க திரும்ப இந்த பூமிக்கு வந்துதான் என்ன செய்வாங்க? தன்னுடைய ஒரு அந்த வாழ்க்கையை முடிச்சுட்டு பக்தி பண்ணிதான் பகவானை அடைய முடியும். இது வந்து யோகிகளுக்கு தான் அப்படின்னு சொல்லப்படுது. யோகிகள் தான் இதெல்லாம் பார்ப்பாங்க. உத்தராயணம் வரட்டும் அப்போ நம்ம, ஏன்னா யோகிகளுக்கு அந்த கண்ட்ரோல் பண்ண முடியும் தங்களுடைய பிராணனை இல்லையா? இது வந்து பக்தர்களுக்கு கிடையாதுங்கிறாங்க. ஏன்னா இந்த 2 பாதையுமே பக்தர், அடுத்த ஸ்லைடு மாதாஜி, பக்தர்களுக்கு இந்த 2 பயணத்தை பற்றியும் பக்தர்களுக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? உத்தராயணத்துல மரணித்தால் பகவானை போய் அடையலாம், தட்சிணாயணத்துல மரணித்தால் சந்திரலோகத்துக்கு தான் போயிட்டு திரும்ப இந்த உலகத்துக்கு வரணும் அப்படிங்கிறதெல்லாம், அதை பற்றிய கவலை எல்லாம் யாருக்கு கிடையாது? பக்தர்களுக்கு கிடையாது. ஏன்னா பக்தர்கள் வந்து பகவானுக்கு சேவை செய்வதில்தான் குறியா இருப்பாங்களே ஒழிய எந்த லோகத்துக்கு போறதுங்கிறத பற்றி அவங்களுக்கு கவலையே கிடையாது இல்லையா? ஏன்னா பகவானுக்கு தொண்டு செய்தால், பக்தி தொண்டு செஞ்சா பகவானே பாத்துக்கிடுவாரு. நமக்கு எப்போ வந்து பகவான் கிட்ட போகணுமோ அதுக்கு பொறுப்பு பகவான் தான். ஏன்னா கம்ப்ளீட் சரண்டர், முழுவதுமாக அவர்கிட்ட சரணடைஞ்சிட்டாங்க யாரு? பக்தர்கள். ஆகையினால அவங்களுக்கு இந்த தட்சிணாயனம் உத்தராயணத்துல உயிர் போறது பற்றிய கவலை எல்லாம் கிடையாது. யோகிகளுக்கு தான் அந்த கவலை உண்டு. ஆக எல்லாவற்றையும் கிருஷ்ணரை பார்த்து கொள்வார் அப்படிங்கிற ஒரு அளவற்ற நம்பிக்கையினால அவங்க வந்து நிம்மதியா இந்த உலகில் இருக்கிற வரைக்கும் பகவானுக்கு தொண்டு செய்வதில் ஈடுபட்டிருக்காரு. ஆழ்வார் என்ன சொல்லியிருக்காரு?
எனக்கு இந்திர லோகமானும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமான நகருவேனே, உனக்கு தொண்டு செய்யக்கூடிய இந்த பாக்கியத்தை கொடு அப்படின்னு தான் நம்முடைய ஆழ்வார்கள் எல்லாம் பாடியிருக்காங்க இல்லையா. ஆகையினால பக்தர்களுக்கு அதை பற்றிய எந்த ஒரு காலத்துல உயிர் போனாலும் பரவாயில்லை, எப்பவும் உனக்கு பக்தி தொண்டு செய்யணும், எத்தனை பிறவி எடுத்தாலும் நான் உன்னுடைய சேவகனாக இருக்க வேண்டும் என்பது பக்தர்களுடைய எண்ணம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது ஓகே, சரி. அடுத்து நம்ம என்ன பாக்குறோம்னா, அடுத்து இந்த உலகம் அழியிறப்போ என்ன ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். பிரம்மாவினுடைய அந்த என்னது, பிரம்மாவினுடைய பகல்ல இந்த பிரபஞ்சம், ஜீவராசிகள் எல்லாம் தோன்றுது இல்லையா. இரவில் பிரளயத்தின் போது பகவானுக்குள்ள போய் எல்லாம் ஒடுங்கிருது இல்லையா. அப்போ இது பௌதீக உலகத்துக்கு தான், இந்த பிரபஞ்சத்துக்கு தான், புரியுதா. ஆனா இது அழியாத ஒரு இடம் இருக்கு, அது நித்தியமான உலகம், பகவானுடைய ஆன்மீக உலகம். அதை என்னன்னு சொல்றோம், சனாதனம் அப்படின்னு சொல்றோம். சனாதன இயற்கை. சனாதனனாவே நித்தியமான இயற்கை. நமக்கு நம்ம வாழக்கூடிய இந்த உலகம் ஜட இயற்கை, பகவானுடைய பகிரங்க சக்தி. அந்த சனாதன இயற்கை என்னது, பகவானுடைய அந்தரங்க சக்தி. அது எப்பவும் நிலையா இருக்கும், நித்தியமானதா இருக்கும், அழிவுங்கிறது அதுக்கு கிடையவே கிடையாது. அங்க இருக்கக்கூடிய முக்தர்கள், பக்தர்கள், பகவான் எல்லாரும் ரொம்ப எப்பவும் அழிவில்லாம நித்தியமாக சந்தோஷமாக ஆனந்தமாக இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம. ஆக நம்ம எல்லாரும் அப்படிப்பட்ட ஒரு இடத்தை அடையணும்னா என்ன செய்யணும், நம்ம பக்தி பண்ணணும் பகவானுக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். ஆக இந்த ஜட உலகம், இந்த பௌதீக உலகம், நம்ம வாழக்கூடிய இந்த உலகம் தற்காலிகம், ஆன்மீக உலகத்தா எப்பவோ நிலைச்சி இருக்கிறது அப்படிங்கிறத இதுல நம்ம படிப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஆக இப்ப நான் சொன்னேன்ல, கோலோக பிருந்தாவனம், அதுதான் ஆத்மாவினுடைய உண்மையான வீடு. நமக்கு உள்ள இருக்கக்கூடிய ஜீவாத்மா தானே இந்த உடம்புக்கு இயக்கிட்டு இருக்கு இல்லையா. அதுக்கு அது எங்க இருந்துச்சு, பகவான் கிட்ட இருந்து வந்தது, பகவானுடைய ஆன்மீக உலகிலிருந்து வந்தது. அதத்தான் பகவான் நேற்று அத்தியாயத்துல நம்ம பார்த்தோம். இந்த ஜட இயற்கையை விட இன்னொரு உயர்ந்த ஒரு ஒண்ணு இருக்கு, உயிர் வழி இருக்கா. இந்த ஜட உலகத்தை தன்னுடைய ஒரு வசதிக்காக பயன்படுத்துறதுக்காக என்கிட்ட இருந்து நான் அனுப்பியிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா. ஆக அந்த உயிர்வாளியினுடைய நம்முடைய ஜீவாத்மாவுடைய உண்மையான வீடு எதுனா பகவானுடைய ஆன்மீக கோலோக பிருந்தாவனம் தான். அதைத்தான் பரமபதம்னு சொல்றோம். நம்ம பரந்தவங்களை சொல்லுவோம், பரமபதம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்றோமா இல்லையா. பரமபதம் அடைஞ்சிட்டாங்கன்னு என்ன அர்த்தம், பகவானை அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம். அந்த பரமபதத்துக்கு போனவங்க திரும்ப இங்க இந்த உலகத்துக்கு வருவாங்களா, வரமாட்டாங்க. ஏன்னா அவங்க பக்தி செஞ்சு பகவானை நேரமா நினைச்சு பக்தி தொண்டு செஞ்சு போனவங்கதான் அந்த பரமபதத்துக்கு போக முடியும். மற்றவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்களோ அந்த நினைப்புக்கு ஏற்றபடியே பிறகு கிடைக்கும். இல்ல தேவர்களை வழிபட்டால் அந்த தேவர்களுடைய லோகம் போய் அடைந்து அங்கே தங்கள் செய்த புண்ணிய காரியங்களை அனுபவிச்சுட்டு திரும்ப இந்த உலகத்துக்கு தங்களுடைய கர்ம வினையை அனுபவிச்சு பக்தி பண்ணிதான் பகவானுடைய லோகத்துக்கு போக முடியும். புரியுதா. அப்போ பரமபதத்தை அடைஞ்சவர்களுக்கு இந்த உலகத்துக்கு வரங்கிற அவசியமே கிடையாது, பகவான் கிட்டயே இருப்பாங்க. இந்த உலகம் துக்காலயம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா. இந்த துன்பமயமான உலகிற்கு பக்தர்கள் திரும்ப வருவதே இல்லை. ஏனென்றால் அவங்களுடைய பெர்மனன்ட் வீடு, அவங்களுடைய நித்தியமான உலகத்துக்கு அவங்க போயிட்டாங்க, அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. யாரு, பக்தர்கள், உன்னதமான பக்தர்கள். வாசுதேவன் தான் உண்மையான கடவுள், பகவான் கிருஷ்ணன் தான் அப்படின்னு அவருக்கு பக்தி தொண்டு செஞ்சு கம்ப்ளீட்டா சரஞ்சு ஆகி அவங்க பகவானுடைய உலகத்துக்கு போயிட்டாங்க. அவங்க பேக் டு ஹோம் அப்படின்னு போடுறது. திரும்ப எந்த வீட்டுல இருந்து இந்த உலகத்துக்கு வந்தாங்களோ
அந்த வீட்டுக்கே திரும்ப போயிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுறத வீடு திரும்புதல்னு சொல்லி பரமபதம். ஆக நம்ம இந்த பதத்தை அடைதல் தான் இந்த அத்தியாயத்துடைய தலைப்பே. ஆக இந்த இத பரமபதம் அடையணும்னா என்ன செய்யணும்? பக்தி பண்ணணும். இறைவனுடனான 5 வகை உறவுகள் பற்றி நம்ம அடுத்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த பக்தி தொண்டுல பக்தி தொண்டை செய்யக்கூடியவன் தான் என்ன செய்வான்? பரமபதம் அடைய முடியும். அவனுக்கு இப்போ நம்ம எல்லாம் படிப்படியா இந்த இந்த இஸ்கான் மூலமாக பக்தி எப்படி பண்றது, பக்தி தொண்டு எப்படி பண்றது, பகவானோட எப்படி உறவு வைத்துக் கொள்வது அப்படிங்கறதெல்லாம் நம்ம பகவத்கீதை படிக்கிறப்போ பாகவதம் படிக்கிறப்போ இன்னும் தெளிவாக நமக்கு புரியுது இல்லையா? அப்போ இந்த பக்தி தொண்டு செய்யறவனுக்கு முதல்ல வேதம் படிக்கணும், யாகம் செய்யணும், தவம் புரியணும், தானம் கொடுக்கணும், அப்புறம் கர்ம யோகம், ஞான யோகம், தியான யோகம் இதெல்லாம் செஞ்சுதான் பக்தி தொண்டு செய்யணுங்கிற அவசியமே இல்லை. நேரடியாக நேற்றே படிச்சோம், பாட்டாச்சி சொன்னாங்கல்ல, நேரடியாக லிப்ட்ல போயிட்டா நேர பக்திக்கே போயிடலாம் இல்லையா? அது லிப்ட்ல போறது. இது ஒரு மாடிக்கு படிக்கட்டுல ஏறுறது, ஒவ்வொரு படியா கர்ம யோகம், ஞான யோகம், தியான யோகம், அடுத்து பக்தி யோகம் போகணும். அப்படி இல்லாம நேரடியாக பக்தி பற்றி என்ன செய்யலாம்? இந்த பக்தியின் மூலமாக பகவானோடு நம்ம உறவை ஏற்படுத்தி கொள்கிறது, பகவானுடைய நித்தியமான உலகத்திற்கு செல்லலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து பகவானுடைய உலகத்திற்கு போனாலும் சரி, இந்த உலகத்தில் நம்ம பக்தி தொண்டு செய்யறப்பவும் நம்ம பகவானோடு எத்தகைய உறவை வளர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்கு நமக்கு நிறைய சான்றுகள் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ஆக நம்ம பகவான் கிருஷ்ணரை, இறைவனை நம்முடைய எஜமானனாகவும் நாம் அவருடைய சேவகனாகவும் நம்ம வைத்துக்கொண்டு அவருக்கு பக்தி தொண்டு செய்யலாம். யார மாதிரி உதாரணம் யாராவது சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. ராமாயணம் படிச்சிருக்கீங்கல்ல, ராமாயணத்துல ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, மாதாஜி, ராமாயணத்துல யாருடைய சேவகனாக தொண்டாடுறாங்க? ஹனுமான் மாதாஜி. சசி ஹனுமான். வெரி குட். யாருக்கு தொண்டாடுறாரு அவரு? ஸ்ரீ ராமரை குருவா நினைச்சிட்டு எஜமானிச்சு சேவை பண்ணினார் மாதாஜி. வெரி குட், வெரி குட். ராமர் தான் அவருக்கு எஜமானன் இல்லையா? ராமர் சொன்ன வேலைகளை தடையின்றி செஞ்சாரு ஒரு சேவகனாக இல்லையா? என்ன வேலை செஞ்சாரு? சீதா தேவிய எங்க இருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு வான்னு அனுப்பினாரு. போய் இலங்கையில சீதா தேவிய கண்டுபிடிச்சு அவங்க கொடுத்த கடையாளியை கொண்டு கொடுத்தாரு. யாரு? ஆஞ்சநேயர். அடுத்து வேற என்ன பண்ணாரு? இந்த எப்படி இலங்கைக்கு போறது அப்படிங்கிறதுக்கு ஒரு வழியை கண்டுபிடிச்சாரு. என்ன செஞ்சாரு? ராமநாமத்தை சொல்லிக்கிட்டே செங்கலை போட்டு அந்த கடல்ல போட்டு சேது பாலம் அமைச்சு எல்லாரையும் கூட்டிட்டு போனாரு இல்லையா? அதுக்கு நம்ம அந்த கதையில கூட படிப்போம். ராமர் நீ போடுறதெல்லாம் நீ போடுற கல்லெல்லாம் கடலுக்கு அடியில அப்படியே தங்குது, பாலமா அமையுது, பாதையா அமையுது, நானும் போட்டு போட்டா அப்படின்னு போடுறாரு. ஆனா அது அப்படி ஒரு பாதையை அவரால் அமைக்க முடியல. அப்போ சொல்றாரு, அந்த நாமத்தினுடைய மகிமை. ஆக பகவான் வேறல்ல, நாம வேறல்ல. பகவானுடைய நாமத்திற்கு அவ்வளவு மகத்துவம் உண்டு அப்படிங்கிறத இதுல இருந்து நம்ம அறிஞ்சுக்கணும். ஓகேயா? ஆக பகவானுக்கு சேவை செய்யறது தான் இப்போ ஆஞ்சநேயர் மாதிரி அப்படின்னு பார்க்கணும். அடுத்து நண்பனாக யாரு உதாரணம் பார்க்கலாம்? நண்பனாக பகவானுடைய நண்பனாக குகன் மாதாஜி. குகன். குகன்னு இப்போ அர்ஜுனனும் நண்பன் தானே இல்லையா? அர்ஜுனன் ஹரே கிருஷ்ணா. குகனும் குகனும் கூட சொல்லலாம் நம்ம சேவகனாக இந்த நதியை கடக்கிறதுக்கு உதவினார் இல்லையா? குகன்னு சொல்லலாம். இவரை நண்பனாக ஏற்றுக்கொண்டார் பகவான் ராமர். இவர் அர்ஜுனன் பகவான் கிருஷ்ணரோடையே என்ன செஞ்சாரு?
கூடவே ஏறக்குறைய ஒரே வயசுன்னு சொல்றாங்க, கொஞ்சம் முன்னுமா இருக்கலாம், ஒரே வயசு தான் சொல்றாங்க. ஒன்னா சாப்பிடுறது, ஒன்னா தூங்குறது, ஒன்னா களியாட்டங்கள்ல கலந்துக்கிறது, எங்க போனாலும் ஒன்னா போறது, எந்நேரமும் கிருஷ்ண உணர்வுலதான் இருப்பாரு. பகவானும் அவருக்கு நண்பனாக, ஒரு உற்ற நண்பன் எப்படி உதவி புரிவார்களோ அது மாதிரிதான் பாண்டவர்களுக்கு வந்து எந்தெந்த கஷ்டங்கள் வருதோ அப்பெல்லாம் வந்து அவங்க கேட்டாலும் கேட்கலைனாலும் பகவான் வந்து உதவி புரிவார் இல்லையா, நண்பனாக. நம்ம பாட்டுகள் எல்லாம் படிச்சிருக்கோம், நம்ம பாரதியார் பாடல், கவிஞர் பாடல், இந்த பாடல்கள் எல்லாம் நண்பனா, எஜமானனா, அப்புறம் குழந்தையா, காதலனா, பகவான் வந்து உறவு கொண்டு நம்ம பக்தி பண்ணலாம் அப்படிங்கிறத படிச்சிருக்கோம். ஆக சேவகனாக பகவானுக்கு தொண்டு புரியக்கூடிய ஆஞ்சநேயர் போன்றவர்கள் வந்து அவங்களுடைய பாவம், அவங்களுடைய உறவு என்ன பேருன்னா தாசியம் அப்படின்னு சொல்லுவாங்க, தாசியம். அடுத்து நண்பனாக அர்ஜுனன் மாதிரி நண்பனாக இருந்து பகவானுக்கு பகவானுடைய ஒரு அர்ஜுனன் வந்து அவ்வளவு நண்பனாக இருந்தாரு. முதல்ல உறவினர் கூட இல்லையா, பகவானுடைய கிருஷ்ணருடைய தங்கை வந்து சுபத்ராவையும் மணந்தவர் கூட இல்லையா, எப்போ வந்து அவருடைய ஒன்னாதான் இருப்பாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு நண்பன் சாக்கியம் சொல்றாங்க. அடுத்து வாத்சல்ய பாவத்துல யாரு இருந்தாங்க, நம்முடைய யாருன்னு சொல்லுங்க பாப்போம். கிருஷ்ணர் பிறந்தப்போ அவங்களை வளர்த்தது யாரு மாதாஜி? யசோதா மாதாஜி. யசோதா தேவி நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. யசோதை அம்மா, நீங்க இன்னும் கிருஷ்ணா புக்கு பாகவதம் எல்லாம் படிக்கிறப்போ ரொம்ப டீட்டெயிலா படிப்பீங்க. அவங்களுடைய பாவம் வாத்சல்ய பாவம், பெற்றோர் பாவம் இல்லையா. எப்படி கிருஷ்ணரை வந்து கண்ணும் கருத்துமாக வளர்த்தாங்க அவங்க. அதுவும் வந்து எதையுமே எதிர்பார்க்காத தூய கலனமற்ற அன்பு, அனன்ய பக்தின்னு சொல்லலாம். நம்முடைய யசோதா தேவியினுடைய ஒரு அன்பு பரிமாற்றத்தை நம்ம பார்த்தோம். தேவிகி அம்மா வந்து தேவிகிக்கு குழந்தை பிறந்த உடனே வசுதேவர் இங்கு கொண்டு வந்து விட்டாரு யசோதை பக்கம். வளர்த்ததா யாரு, நம்ம யசோதா. அவர்களுடைய பாவம் வந்து வாத்சல்ய பாவம். அடுத்தது யார பாக்குறோம், மாதுரிய பாவம். மாதுரிய பாவம்னா காதலனாக, காதலனாக ராதை மாதாஜி. ராதை வந்து கிருஷ்ணரை வந்து தன்னுடைய காதலனாக இருந்தார். ராதைங்கிறது வேற யாரும் இல்ல, பகவான் கிருஷ்ணருடைய அந்தரங்க சக்தி தான். ஓகேயா. ராதையினுடைய அழகுல மயங்கினாரு. ராதை பகவானுடைய அழகுல மயங்கினது மட்டும் இல்ல, அவர் மேல அளவற்ற பக்தி அவங்களுக்கு, ராதைக்கு. நேரம் வந்து கிருஷ்ணாவுடைய நினைவுலதான் வாழ்ந்தாங்க, கிருஷ்ணருக்காக தான் எல்லா செயலையும் செஞ்சாங்க. மாதாஜி நம்ம ஆண்டாள் கூட சொல்லாமல மாதாஜி, ஆண்டாள் கூட வெரி குட். நான் அதைத்தான் நான் சொல்ல கேட்க ஆரம்பிச்சேன் நானு. ஆண்டாள் நம்ம பாக்குறோம், ஆண்டாள் அம்மா என்ன செஞ்சாங்க, அவ நேரமும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதனை அவரையே கண்ணனையே நினைச்சு என்ன செஞ்சாங்க, மார்கழி எல்லா பெண்களையும் கூட்டிட்டு நீராடி அவரை துதிச்சு பாடினாங்க இல்லையா. அந்த பாடல்லாம் பாடினாங்க ராதை. அது மாதிரி வேற யாரும் தெரியுமா உங்களுக்கு? ஹரே கிருஷ்ணா. ராதை மாதிரி ஆண்டாலும் சொல்லலாம். ருக்மிணி பாமா ருக்மிணி வந்து கண்ணனுடைய ஒரு அவர் கிருஷ்ணருடைய லீலைகளை, அவருடைய பிரஸ்தாபங்களை, அவருடைய அழகை எல்லாம் கேட்டு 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 அவர் மேலேயே காதல் கொண்டு மணந்தால் கிருஷ்ணன் தான் மணப்பேன் அப்படின்ட்டு இருந்தவங்க ருக்மிணி இல்லையா. சத்யபாபாவை வந்து அவர் போட்டியில வென்று அவர் சத்யபாபாவை கல்யாணம் பண்ணிட்டார். ஆக மாதுரிய லீலைக்கு உதாரணமாக நம்ம ராதைய சொல்லலாம், நம்ம இவங்கள ஆண்டாலும் சொல்லலாம். அடுத்து வட இந்தியாவுல நம்ம பேரு சடர்னு வர மாட்டேங்குது, அந்த ராஜபுத்திர வம்சத்துல பிறந்த ஞாபகம் வர மாட்டேங்குது, அவங்களும் வந்து பகவான் கிருஷ்ணரை வந்து காதல். ஆக பகவானோடு இத்தகைய ஒரு உறவை வைத்து அவர் மேல் நம்ம பக்தி கொண்டு அவருக்கு பக்தி தொண்டு செய்யலாம், அவரையே நினைச்சிட்டு இருக்கலாம். ஆக இது வெறும் ஒளி அல்ல, இது உறவு அப்படிங்கிறது. ஏன் ஒளி அல்லன்னு சொல்றாங்கன்னா,
ஞானிகள் வந்து என்ன செய்யறாங்க, அந்த ஒளியை, பிரம்ம ஒளியை, பரபிரம்மன்கிறது என்னது, பகவானுடைய ஒளிதானே, அவருடைய என்ன ஒளி, பிரம்ம ஒளிதான். இல்ல சரி, பகவான் கிட்ட இருந்து வரக்கூடிய ஒளியிலதான் மெர்ஜ் ஆகணும், அதுல நம்ம போய் அதுல இணையணும் அப்படிங்கறதுதான் ஞானிகளுடைய ஒரு இது. அருவ பிரம்மனை தான் அவங்க தியானிப்பாங்க. ஆனா பக்தர்கள் தான் இது மாதிரி எஜமானனாக, நண்பனாக, குழந்தையாக, காதலனாக நேசம் கொண்டு, உறவு கொண்டு பகவான் மேல பக்தி செய்வாங்க. பக்தி தொண்டு செய்யறதுதான் அவங்களுடைய குறிக்கோளை ஒழிய நான் முக்தி அடையணும், அங்கே போகணும், இங்கே போகணும்ட்டு ஒரு நாளும் அவங்க நினைக்கவே மாட்டாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்த ஸ்லைடு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓகே, மாதாஜி ஹரே நான் கிருஷ்ண. படிக்கீங்களா? கட்டாயம் படிக்க மாதாஜி. சசிகலா மாதாஜி. பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன் வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பதில்லை. பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே இவை அனைத்தும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வெரி குட், வெரி குட் மாதாஜி. அதாவது வேதேசு யக்ஞேசு தபஸ்ஸு செய்வ தானேசு யத் புண்ணிய பலம் பிரதிஷ்டம் அத்யேதி தத் சர்வம் இதம் விதித்வா யோகி பரம் ஸ்தானம் உபைதி சாத்தியம். இந்த பக்தி தொண்டு செய்யறவங்க எதையுமே செய்ய வேண்டியது இல்லைன்னு சொல்லியிருக்கு. நான் ஏற்கனவே சொன்னேன் உங்களுக்கு. வேதங்கள் படிக்கணும், யாகம் செய்யணும், தவம் புரியணும், தானம் செய்யணும், அப்புறம் இந்த கர்ம யோகம், ஞான யோகம், தியான யோகம் இதெல்லாம் மேற்கொள்ளணுங்கிறது கட்டாயங்கிறது கிடையாது. நேரடியாகவே பக்தி செய்யலாம், லிஃப்ட்ல போயிடலாம் பக்திக்கு, இல்லையா? அப்படி பக்தி பண்றவங்களுக்கு இந்த இதெல்லாம் செய்யறாங்களே, யாகம் செய்யறது, தவம், தானம், இந்த தியானம், இதெல்லாம் செஞ்சு கிடைக்கக்கூடிய பலன் எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க பகவான். ஆக பக்தி தொண்டு செய்பவனுக்கு இந்த அனைத்து பலன்களும் நிச்சயமாக கிடைக்கும். அவர் கடைசியில நித்தியமான உன்னத இடத்தை அடைவான். யார் அடைவாங்க? பக்தி தொண்டு செய்யறவங்க அப்படிங்கிறத உறுதியா சொல்றாரு பகவான். ஆகவே நாமும் பக்தி தொண்டு செஞ்சு பகவானை அடைய முயற்சிப்போம். பக்தி தொண்டு எப்படி செய்யறது? நம்ம ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த ஸ்லைடு இருக்கா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. இந்த பக்தி ஒன்றே போதுமானது. இந்த அத்தியாயத்தை புரிந்து கொண்டு பக்தி செய்வதன் மூலம் வேதங்கள் படிப்பதாலும் தவம் செய்வதாலும் கிடைக்கும் எல்லா பலன்களையும் ஒருவன் தானாகவே அடைகிறான் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஆகவே தனித்தனியாக இது செய்யணுங்கிறது இல்ல. கடைசியா சொல்வாரு பகவான், நான் இதுவரைக்கும் எத்தனையோ முறைகள்ல நீ பகவானை உணரலான்னு சொன்னேன், நீ எதுவுமே செய்யாதப்பா, என் மேலேயே பக்தி பண்ணி என்னையே சரணடைவாய் அப்படின்னு சொல்வாரு. சர்வ தர்மாட் பரித்தியஜ்ய மாம் ஏகம் சரணம் அப்படின்பாரு. என்கிட்டயே சரண அடைந்தால் நீ எதுவுமே செய்ய வேண்டியதில்லை, எல்லா பலன்களும் உனக்கு தானாகவே வரும் அப்படின்னு பகவான் சொல்லியிருக்காரு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஆக நமக்கு நம்ம பகவான் கிட்ட போகணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு நம்ம இப்பதான் நீங்க லெவல் 1 படிக்கிறீங்க. லெவல் 2ல இன்னும் ரொம்ப டீட்டெயில்டா படிப்பீங்க. லெவல் 3ல இன்னும் அதிகமா பக்தி எப்படி பண்றது, என்னென்ன முறைகள்லாம் இருக்கு, நிறைய நெக்ஸ்ட் ஆஃப் டிவோஷன், நெக்ஸ்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு படிப்பீங்க. அதெல்லாம் படிக்கிறப்போ எப்படி கிருஷ்ணர் நம்மள அவரே பிடிச்சுக்கிடுவாரு. நம்ம அவர் மேல பக்தி பண்ணா கிருஷ்ணர் நம்ம நம்ம நீட்டக்கூடிய கையை நம்ம எந்த அளவுக்கு நீட்டுறோமோ அவர் அதுக்கு மேலாகவே தன்னுடைய கையை நீட்டி நம்மள பிடிச்சுடுவார். ஓகேயா? ஆக நீ எவ்வளவு தூரம் நீ ஒரு அடி வச்சா அவர் 10 அடி முன்னாடி வருவார். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் பகவானை நினைச்சு பக்தி பண்ணணும். பக்தி பண்ணோம்னா பக்திங்கிறது உடனடியா வந்துடாது. சாதாரணமாக நம்ம அதுக்கு பயிற்சி பண்ணணும்.
அதுக்காக தான் நம்ம காலையில வந்து ஆண்டாள் வந்து என்ன செஞ்சாங்க, எல்லா பெண்களையும் எல்லாரையும் கூட்டிட்டு பக்தி பண்ணதுக்காக அந்த மார்கழி மாசம் குளிர்ல கோயிலுக்கு கூட்டிட்டு போனாங்க இல்லையா. நமக்கு அது மாதிரி மார்கழியில நம்மளும் கோயிலுக்கு போவோம், அது மாதிரி குளிச்சுட்டு போவோம் அந்த பணியில கூட பகவானை போய் சேவிக்க விட்டு. இப்ப நம்முடைய இஸ்கான் நம்ம அதுக்கு கூட சுலபமாக ஆரத்தி காலையில 4 எல்லாம் வந்து ஆன்லைன்ல நம்ம ஆரத்தி பார்க்கலாம் இல்லையா. பகவானை நேரடியாக தரிசிக்கலாம் அந்த ஆரத்தியில. எல்லாம் அந்த துளசி ஆரத்தி, ராதா கிருஷ்ணருடைய ராதா கோவிந்தருடைய ஆரத்தி பார்க்கலாம். அடுத்து நரசிம்மருடைய ஆரத்தி பார்க்கலாம் இல்லையா. அடுத்து அங்கே வந்து எப்படி வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து சிஸ்டாஸ்லவம் பாடலாம். அவ்வளவு நம்ம அங்கே படிக்க முடியும். அடுத்து 5:30 மேல வந்து 5:30 வரைக்கும் வந்து நல்லா பிரபுபாதா நம்முடைய குரு, நம்முடைய சிக்ஷா குரு அவர்தான். அவரு இப்ப இந்த இதை இஸ்கானை தோற்றுவிக்கலைன்னா நமக்கு இந்த வாய்ப்பெல்லாம் கிடைச்சிருக்கு இல்லையா. ஆகையினால அவரை பற்றி நம்ம அவருடைய ஒரு காலடியை பின்பற்றி ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை உச்சரிக்கிறதுக்காக 5:30 வரைக்கும் அப்போ அவரோடு இணைந்து ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை சொல்லலாம். 5:30 மேல வந்து ஷார்ட் பாகவத கிளாஸ் இருக்கு, அதுக்கப்புறம் சைத்தன்ய கிளாஸ் இருக்கு, அதுக்கப்புறம் ரெகுலர் பாகவத கிளாஸ். இப்படி இதோட இல்லாம சாயந்தரமும் நிறைய கிளாஸ் எல்லாம் இருக்கு. கிருஷ்ணா புக் ரீடிங், பிரபுபாதா ரீடிங், இது மாதிரி நிறைய இதெல்லாம் இருக்கு. நீங்க உங்களுக்கு மாதாஜி வந்து இதுல மெசேஜ்ல போட்டுட்டே தான் இருக்காங்க. இதெல்லாம் நம்ம படிச்சு கிருஷ்ணரை வந்து தான் பகவான் தான், அவர் தான் பகவான், முழு முதற் கடவுள் அப்படிங்கிறத நினைவில் கொண்டு நம்ம வந்து பக்தி பண்ணோம்னா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே மகா மந்திரத்தை குறைஞ்சது 16 தடவையாவது நம்ம செய்யணும். கொஞ்சம் கொஞ்சமா நீங்க உடனடியா உங்களுக்கு செய்ய சொல்லுங்க. இப்படி இப்போ வந்து எப்படி நீங்க வந்து 1-2 தடவையாவது செய்வீங்கன்னு நினைக்கிறேன் நானு இல்லையா. அத அந்த பிரம்ம முகூர்த்தத்துல செய்யறது இன்னும் நல்ல எஃபெக்டிவா இருக்கும். இப்போ நம்மளுடைய தரணீஸ்வரி மாதாஜி இந்த பாகவத கிளாஸ் எல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 3 to 4 வரைக்கும் கூட ஆரத்தி பார்க்க போற வரைக்கும் அந்த நம்மளுடைய லிங்க்லயே வந்து இந்த ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை ஜெயிக்கிறாங்க. ஓகேயா. அதனால அதுலயே நம்ம கலந்துக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது மாதாஜி ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லைடு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது நம்ம என்ன பார்க்கறோம்னா பஞ்ச தத்துவ மகா மந்திரம் பற்றி நான் நேற்றே உங்களுக்கு சொன்னேன். என்னது ஜெய ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. சைத்தன்ய மகாபிரபு சாட்சாத் கிருஷ்ணர் தான். கிருஷ்ணர் நம்ம ராதாராணியினுடைய பிரேம பக்தியும் ராதாராணியினுடைய பொன்னிற மேனியும் கொண்டவர் தான் யாரு, சைத்தன்ய மகாபிரபு. அவருடைய ஒரு நித்திய தோழர் யாரு, நித்யானந்த பிரபு. பலராமர் தான் நித்யானந்த பிரபுவாக வந்திருக்காரு. அடுத்தவரு அத்வைத ஆச்சாரியர். ஸ்ரீ அத்வைத ஆச்சாரியார் விஷ்ணு சிவனுடைய இன்கார்னேஷன், அவருடைய அவதாரம் அப்படின்னு சொல்லப்படுறாரு. அடுத்து வந்து ராதாராணி அம்சமாக கதாதர பண்டிதர் வந்து இந்த பஞ்ச தத்துவத்துல எழுதியிருக்காரு. ஸ்ரீவாசாதி வந்து பக்தி பக்தர். பக்தி பக்தர் யாரு, நாரதர். ஆக நாரதர் வந்து ஜீவசக்தியாக வருவார். இவங்க சைத்தன்யர், நித்யானந்தர், அத்வைதர் விஷ்ணு சக்தி கதாதரர் வந்து சக்தி. ஏன்னா ராதாராணி பகவானுடைய அத்தரண சக்தி. அடுத்து நாரதர் வந்து பக்தியில சென்றவர். உலகம் முழுவதும் லோகங்கள்லையும் போய் என்ன பரப்புறாரு, பகவானுடைய பரிணாமத்தை வந்து பரப்புறாரு. ஆகவே இந்த 5 பேர்களுடைய புகழை பாடிட்டு தான் ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை நம்ம சொல்லணும் எப்பவுமே. ஏன்னா அந்த மந்திரம் சொல்றப்ப ஏதாவது அபராதம் இருந்தால் இந்த சைத்தன்யரே அந்த அபராதம் இல்லாம செய்யுது. ஹரே எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம ஹரே ஹரே ராம ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே ஹரே. ஹரே. ஹரே கிருஷ்ணா
हरे कृष्णा प्रभु जी, कृष्णा हरे प्रभु। कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। आनंद कोटि वैष्णव वृंद की जय। जय। आनंद कोटि भक्त वृंद की जय। जय। श्रील प्रभुपादा के जय। जय। रामाचार्यर हरिदास ठाकुर के जय जय। जय। हरे कृष्ण महा मंदिरத்துக்கு जय जय। जय। श्री चैतन्य महाप्रभु के जय जय। जय। हरे कृष्ण श्री श्री राधा गोविंद के जय। जय। गौर प्रेमानंद हरि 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 बोल। हरे कृष्ण हरि माता बोल। जी, हरे कृष्ण। हरि हरे बोल, कृष्णा हरि माता बोल जी, माता हरे जी। कृष्ण। हरे कृष्ण, हरे कृष्ण।